மழைக்காலம் வந்ததும் எல்லாரும் சொல்கிறது வந்துட்டு கோல்டு, கஃப், த்ரோட் இன்ஃபெக்ஷன், நெஞ்சு சளி அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஈஸியான ஹோம் ரெமெடி என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். எப்பயுமே சளி பிடிச்சிருச்சு அப்படின்னா வந்துட்டு அதை எப்படி வெளியேற்றலாம், மியூக்கோலைசிஸ் எப்படி பண்ணலாம் அப்படின்றத தான் நம்ம பார்க்கணும். ஒரு சின்ன பீஸ் இஞ்சி எடுத்துட்டு அதோட தோல் சீவிட்டு அதில் உப்பு தடவி நம்ம மென்று அதை சாரை முழுங்கும் போது வந்துட்டு நம்ம த்ரோட்டில் இருக்க இன்ஃபெக்ஷன் எல்லாமே காணாமல் போயிடும். நம்மளோட கோல்டும் சரியாகிடும். நெக்ஸ்ட்டு சுக்கு ப்ளஸ் மிளகு இது ரெண்டையும் வந்துட்டு தேனோட மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிடும்போது வந்துட்டு நம்மளோட நெஞ்சு சளி வந்து சரியாகிடும். தூதுவளை ரசம், மிளகு ரசம் எடுத்துக்கும் போது நம்மளோட கோல்டு சரியாக போயிடும். இதே மாதிரி ஒரு சூடான ஒரு டம்ளர் பால் எடுத்துட்டு அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகுத்தூள் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது நம்மளோட கோல்டு சரியாகிடும். ஹோமியோபதியில் இதுக்கு என்னென்ன மெடிசன்ஸ்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னா வந்துட்டு ரூமெக்ஸ், டல் கேமரா, ஆன்டிடாட், அலியம் சீப்பா, பெலடோனா இந்த மாதிரி மெடிசன்ஸ்லாம் எடுத்துக்கும் போது நம்மளோட கோல்டு, காஃபி எல்லாமே சரியாகிடும். தேங்க்யூ ஸோ மச்.